இருக்குது. இது எவ்வளோ மெயின்டெனன்ஸு? ஜீரோ மெயின்டெனன்ஸ்மா. ஜீரோ மெயின்டெனன்ஸா? நான் உள்ளே வந்த மாதிரி தெரியுதா என்ன? நீ சொன்ன மாதிரி அந்த டப்பாவை மாற்ற தான் வருவேன் ப்ரோ. ஜீரோ மெயின்டெனன்ஸா? பாரு நீ எல்லா ஏவருமே என்னோட ஜீரோ. உண்மையாக நீங்கள் போய் நான் நம்ப மாட்டேன். நீங்கள் எனக்கு ப்ரூவ் பண்ணுங்க. 2 பேர் ஜாவா இப்போ 2 பேர் ஆயிடுச்சு. இங்கே இப்போ கொயிலான் இப்போ தான் ஹையஸ்ட் அந்த மேலே குச்சி மேலே உட்காடுறான். இங்கே மேலே டாப்பில் இந்த சைட். ஓகே. அவன் தான் இருக்கலே சொன்னது ரேர். அவன் தான் ஆஃப்ரிக்கன் ஃபின்ச்சு. ஓகே. ஆஃப்ரிக்காவில் டேரெக்டாக ரொம்ப கம்மியாக தான் இந்தியாவில் இருக்குது கொயிலான் ஃபின்ச். அதோட பேரோட உட்காந்து ஒரு ரிவரில் இருக்கப்போ நேச்சுரலாக அது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவீங்க. ஆனால் இவ்வளோ பெரிய இடத்துல பேர்ட்ஸ் பண்ணுறது எப்படி ஆசைப்படுறீங்க? அதே தான்மா, ஒரு ரிவரில் இருக்கிறத ஒரு ஃபாரஸ்ட் பீஸை கட் பண்ணி போயிடுச்சு. இது வந்து ஸ்ட்ரீம் மாடல்மா. நீ வந்து இது இந்தியாவிலே நம்ம தான் ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கோம். இது நம்மளோட ஓன் இன்வென்ஷன் இதுவுமே. ஓகே ஓகே ஓகே. இது என்னன்னா நம்ம இப்படி தானே பார்ப்போம் ஃபால்ஸு. இப்படி ஒரு 3 லேயர் வர மாதிரி பார்த்து இப்படி ஊத்து மாதிரி எத்தனை இடத்துல பார்த்துருக்கோம். ப்ராக்டிக்கல் நாலேஜ் எப்படி ஒரு குருவியை பார்க்கும்போது என்ன சாப்பிடும்னு அவன் தெரிஞ்சுக்கணும். ஒரு குருவிக்கு எவ்வளோ பெரிய வீடு வேணும்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு விஷயத்துக்கு என்னென்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பையன் அதை ப்ரொவைட் பண்ண ஆரம்பிப்பான். அந்த பையன் போய் நான் வணக்கம். விவசாயம் பார்வை குடும்பத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இது வந்து நம்ம கிருஷ்ணா ப்ரோ, நம்ம நாலேஜ் ஃபேக்ட்ரி. இவர் தான். இவர்கிட்ட தான் நம்ம நிறைய நாலேஜ் கெயின் பண்ணிருக்கோம். இவரோட ஒரு வீடியோ பார்க்கும்போது ஒரு நாலேஜ்னு சொல்ல முடியாதுங்க. அந்த வீடியோ பற்றி பல நாலேஜ் வந்து கெயின் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பற்றி நம்ம போன வீடியோலேயே சொல்லியிருப்போம். ஒரு ஃபேண்டாஸ்டிங்கிறத விட அதை விட செம அப்படி ஒரு விஷயந்தான் இதுக்குள்ளே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து இதில் லவ் பண்ணுறேன். இதை நான் ஐ எம் லவ் வித் திஸ் கேஜ். எப்படி ப்ரோ இது எப்படி உங்களால் முடிஞ்சது? இது எப்படி பண்ணீங்க இதை ஃபஸ்ட்டு? அதை நம்ம ஃபிஷ் டேங்க் வீடியோ போட்டிங்களா ஆல்ரெடி? போட்டாச்சு. ஓகே. அப்போ இதை புரிஞ்சுக்கலாம். ஓகே. இங்கே என்ன ஹைட்டில் பிளான்ட் இருக்குது? கம்மி ஹைட்டில் இருக்கா? ஒரு 1 feet. பின்னாடி புங்க மரம் தெரியுதா? அந்த 3மே புங்க மரம் தான். இப்போ போயிருக்கு, வந்துடும். ஓகே. அது சப்போஸ் ஒரு டைம் அப்படி தான் இருக்கும் பிளான்ஸு வாடி. அது என்னன்னா நம்ம லைட்டிங் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ப்ளஸ் ஹைட்டு ஜாஸ்தி ஆகிட்டே போகும் பாருங்க. இங்கேருந்து பின்னாடி போக பிளான்ட்டோட ஹைட்டு ஜாஸ்தி. அதே சாப்டர் தான் இங்கே இருக்குது. அதே சாப்டர் தான். இதில் என்னன்னா அதே ஃபில்ட்ரேஷன். ஆனால் அந்த ஃபில்ட்ரேஷனை வந்து மொக்கையாக அதை மாதிரி வச்சா நல்லா இருக்குமா? நல்லா இருக்கு. ஏன்னா எனக்கு வேற தண்ணி மாற்றிட்டு இருக்கலாம் முடியாது. அப்படியே வந்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா ஃபில்ட்ரு. இதில் ஒரு 3-4 லேயர் ஃபில்டர் இருக்குது ப்ரோ. ஓகே. இப்போ அங்கேருந்து பம்ப் பண்ணுற தண்ணியை கீழேருந்து வந்து அப்படியே ஃபில்டராகி கீழே போயிடுது திருப்பியும். சூப்பர். இங்கே வந்து விடுறீங்க இந்த இடத்துல. இந்த கல்லில் தண்ணி இருக்குல்ல ப்ரோ, இந்த கல்லுக்குள்ளே கீழே வந்து பாக்டீரியா இருக்குது ப்ரோ. பெனிஃபிஷியல் பாக்டீரியாவோட ஃபில்டர்ஸ் இருக்குது. நல்ல பாக்டீரியாஸ். ஓகே. இது தண்ணி இங்கே வந்து இருக்கும்போது தண்ணி கீழேருந்து அந்த கீழே தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணி ப்ராசஸ் ஆகி நல்ல தண்ணியை திருப்பி கீழே முடியாது. அதுலேருந்து இங்கே வந்து மெக்கானிக்கல் இருக்கும். ஓகே. இங்கே பயோ இருக்கும். மேலே இருக்கிறது வந்து இந்த எதுவுமே உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக தடுக்கிறது. ஓகே. ஃபைன் சூப்பர். ஸோ இங்கே தான் நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே ஃபுல்லாக ஸ்பாஞ்சு. ஓகே. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம். இங்கே ஃபுல்லாக வந்து கல் ஒரு லாவா ராக்கு அந்த மாதிரி வெரைட்டியான. இங்கே இன்னொரு கல். இங்கே தண்ணி இங்கே வந்து விழுந்தாலும் இது இப்படியே ஃபுல்லாக தண்ணி ப்ராசஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். சைக்கிள் ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகே. ஸோ கவுண்டர் டைம் ஆகாது. அட் த சேம் டைம் நமக்கு சீக்கிரமாக தண்ணியும் வந்துடும் அந்த இடத்துக்கு. ஓகே. சூப்பர். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃபில்டர்ஸ் இருக்குது. உள்ளேயே வந்து கல் போட்டு தான் வச்சிருப்பேன். பார்த்தீங்கன்னா இங்கேயும் டீப் பெட் சிஸ்டம் தான். இங்கேயும் ஃபில்டர்ஸ் இருக்குது. டீப் பெட்ஸ் இல்லை, ஃபில்டர் அங்கே இருக்குது. டீப் பெட்ஸ் அந்த இது நம்ம மீன் தொட்டில் யூஸ் பண்ணது. ஆமாம். அங்கே மோட்டரை வந்து சைடில் தண்ணி இழுத்து ஓகே அங்கே விட்டுறது. பியூரிஃபை ஆகி திருப்பி தண்ணி இங்கே எப்படி வருது. ஓகே ப்ரோ, எனக்கு ஒரு ஹெல்ப்பு. நீங்கள் உள்ளே போய் இது மட்டும் ஒரு வீடியோ வாங்க. நீங்கள் ஒன்று பண்ணிக்கலாமா? சொல்லுங்க. உள்ளே மைக்கோடவே போகலாம். வாங்க. எனக்கு வெளியிருந்து பார்க்குற விட அந்த உள்ளேருந்து பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வாங்க. இல்லை ஒன்றும் ஆகாது. வா. இல்லை நம்ம பசங்க தான் பயப்பட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் டைம் எங்களை தான் உள்ளே விட்டுருக்கீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோ எடுக்கிறதுக்கு. ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ. ஏன்னா இது என்னடா இருக்குது, நீ அவ்வளோ எஃபர்ட் போட்டு நீ அவ்வளோ நல்லா பண்ணிகிட்டு இருக்க. உனக்கு சப்போர்ட் பண்ணாமல் எனக்கு யாருக்கு சப்போர்ட் பண்ண போகிறேன்? நீங்கள் எல்லாம் ஒரு 2 months மிரண்டு வாங்க, அப்புறம் செட் ஆயிடுவாங்க. எங்களை காமிக்கலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் பேர்ட்ஸை காமிங்க. அது எப்படி பண்ணியிருக்காங்கன்னு அதை மட்டும் காமிங்க. ஓகே அப்புறம் ஏன்னா அது புதுசு அவன் அங்கே நிற்கிறாங்க. அது டர்ட்டில் டவுன் சொல்லிட்டு இப்போ தான் என் தம்பி கிஃப்ட் பண்ணான். நான் ஸ்டேட்டஸ் பார்த்தேன், உங்களோட இன்ஸ்டா இது பார்த்தேன். அவன் மட்டும் தான் வந்திருக்கான் புதுசாக. ஓகே. மிச்சம் மேலே இருந்து கொஞ்சம் பேர்ட்ஸ் எல்லாம் இப்போ கீழே வந்துட்டாங்க. அங்கே இருக்க மேலே லைட் அங்கே காமிங்க, டாப்பில் உட்காந்துருக்காங்க. போன டைம் வரும்போது காமிச்சிருந்தீங்களே. ஆமாம், நான் வாங்கியிருந்தேன் அப்படின்னு. அங்கே இப்போ 2 பேர் ஜாவா, இப்போ 2 பேர் ஆயிடுச்சு. இங்கே இப்போ கொயிலான் இப்போ தான் ஹையஸ்ட் அந்த மேலே குச்சி மேலே உட்காடுறான். இங்கே மேலே டாப்பில் இந்த சைட் போயிட்டாங்க. ஓகே. அவன் தான் இருக்கலே சொன்னது ரேர். அவன் தான் ஆஃப்ரிக்கன் ஃபின்ச்சு. ஓகே. ஆஃப்ரிக்கான்னு டேரெக்டாக ரொம்ப கம்மியாக தான் இந்தியாவில் இருக்குது கொயிலான் ஃபின்ச். அதோட பேரோட உட்காந்துருக்கு. நான் ரேட் கேட்கலாமா என்னன்னு தெரியல, சும்மா சொல்லுங்கள். அது என்ன ப்ரைஸ் போயிட்டுருக்கு? அது இப்போ என்ன ஒரு 10 to 15 வருமா?
15,000 வரும். ஆமாம், இப்போ மார்க்கெட் டவுனு. ஓகே. ஸோ அதனால் இப்போ இதெல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்க, வாங்கினாலும் அதை ப்ரீட் பண்ணுறது எல்லாம் பிரச்சனை. இந்த அளவுக்கு அது ப்ரைஸ் வேறு யார் இப்போ நீங்கள் வாங்கிட்டீங்க, இன்னொருத்தங்க அதை வாங்குறதுக்கு வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க உங்ககிட்ட இருந்து. ரொம்ப சிம்பிள், 10,000 rupees கொடுத்து வாங்கி ப்ரீட் பண்ணோம்ல, இது ப்ரீட் ஆகுமான்னு யாருக்கும் தெரியும், ஏன்னா இது வரைக்கும் யாரும் பண்ணதில்லை. ஓகே. ஸோ அதனால எல்லாரும் யோசிக்கிறாங்க. நான் இதை வந்து ப்ரீட் பண்ணலாங்கிற கான்ஃபிடென்ஸோட வாங்கிட்டேன். ஓகே. இப்போ ஆயிட்டு இருக்கு, கூடு கட்டிச்சு போன மாதம். ஓகே. ஆனால் போன கிளச்சு விடல, ஏன்னா ஃபர்ஸ்ட் கிளச் இல்லை, ஃபர்ஸ்ட் கிளச்சு குட்டியிலேருந்து எடுத்துக்கிங்களா? ஆமாம், நம்ம எப்போவுமே எல்லாமே குட்டி தான். ப்ரோ ஜென்ரலாக வந்து எனக்கு என்ன டவுட்னா, ஃபிஷ்ஷுக்கு வந்து நம்ம வந்து பண்ணிடுவோம் கரெக்டுங்களா? எப்படி இருந்தாலும் ஒரு சின்ன அது நம்ம ஒரு ஐடியா வீட்டில் எப்போவுமே ஃபிஷ் இருக்கும், அது வந்து நம்ம நீங்கள் நினைக்கிற மாதிரி எப்படி ஒரு ரிவரில் இருக்கும்போது நேச்சுரலாக அது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவீங்க. ஆனால் இவ்வளோ பெரிய இடத்துல பேர்ட்ஸ் பண்ணுறோன்னு எப்படி ஆசைப்படுது உங்களுக்கு? அதே தான்மா, ஒரு ரிவரில் இருக்கிறத ஒரு ஃபாரஸ்ட் பீஸை கட் பண்ணி வச்சுட்டேன். ஓகே. ஃபாரஸ்ட்டில் என்னென்ன இருக்கும், ஒரு ஸ்ட்ரீம் இருக்கும், நீங்கள் யூஸ்வலாக ஃபவுண்டன் பார்த்துருப்பீங்க. இது வந்து நம்ம தான் ஃபஸ்ட்டு. ப்ரோ இது லைட்டிங் தானே? ஆமாம், லைட்டிங் தான். லைட்டிங் போடல, அது சம்திங் இஷ்யூ இருந்ததுனால கட்டி வச்சிட்டேன். ஓகே ஓகே. பட் லைட்டிங் எல்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும். லைட் போட மாட்டேங்கிறேன்னா கரண்ட் பில்லு வேறு ஒன்றும் இல்லை. ஓகே ஓகே. அது காலங்காத்தால் லைட்டு போட்டு வைக்கணுமா? சூப்பர் சூப்பர். இதில் என்னென்ன இதில் வந்து எத்தனை பேர்ட்ஸ் வந்து இருக்கலாம்? இதில் வந்து 150 பேர்ட்ஸ் வரைக்கும் வைக்கலாம். 75 பேர் வெரைட்டி 75 வெரைட்டிஸ். என்ன வெரைட்டி? டார்கெட் இதுதான், கேனரி. அப்புறம் இன்னும் நிறைய பிளான் வச்சிருந்தேன், இன்னும் கலெக்ட் பண்ணி முடிக்க முடியல. பிஷப் ஃபின்ச்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஒரு ஸ்டார் ஃபின்ச் இருந்துச்சு, ஒரு ஸ்டார் ஃபின்ச் இருக்கு உள்ள, அது ஒரு பேர் இருக்கு, அது எங்கேயாச்சும் மூட்டையில் உட்காந்துருக்கும். அவன் வெளியே வர, அவன் ரொம்ப வெக்கப்படுறான். ஓ அப்படிங்களா? ஃபைன் ஃபைன் ஃபைன். ரொம்ப வெக்கக்கார பசங்க. ஓகே ப்ரோ. இதில் இந்த நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஒரு லேயராக வந்து மேலே கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போது இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் இப்படி வைக்கணும், இந்த எம் ஸ்டாண்டு இதெல்லாம் யூஸ் பண்ணணும், இது எப்படி இந்த ஐடியா உங்களுக்கு? ஒன்றும் இல்லைம்மா, இப்போ ஸ்டீமை வந்து ஒரு ஹைட்டு வேணும்ல. ஆமாம் ஆமாம். நம்ம இப்போ அதெல்லாம் போர்ட்டபிள் தான். ஓகே. இது நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ ஒரு காஃபி ஷாப்பில் வைக்கணும், வீட்டுக்குள்ளேயே இதை பண்ணலாம். ஆமாம் ஆமாம், சூப்பர். அதுக்காக தான் வீட்டுக்குள்ளே பண்ணுற மாடலில் தான் நான் இங்கே பண்ணியிருக்கேன். ஓகே. இல்லை ஒரு காஃபி ஷாப்பில் ஒரு நாலேஜ் பர்பஸ். இப்போ ஸ்கூலில் போய் பார்த்தா இந்த குருவியெல்லாம் இன்னைக்கு இல்லை. ஆமாம், உண்மையாக இல்லை, கரெக்ட். சிட்டுக்குருவி நம்ம ஒரு எனக்கு தெரிஞ்ச நம்மன்னு சொல்ல முடியாது, எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து நிறையா இருந்தது. வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா 100 குருவி 150 குருவி பறக்கும் வரும். எங்கள் வீட்டிலே குஞ்சுஞ்செல்லாம் பறக்கும், அப்படி தான் இருந்தது. ஆனால் உங்கள் இதில் வந்து நல்லா இருந்திருக்கும். நான் எங்களோட இதில் சொல்கிறேன், ஏன்னா உங்களுக்கு என்ன விட 10 இயர்ஸ் பிஃபோர் நீங்கள் வந்து இதில் இருப்போம், அப்போ வந்து நிறையா பார்த்துருக்கீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 2 பேர் இருக்குது. நான் 2 பேர் தான் பார்க்குறேன் சிட்டுக்குருவி. நான் 2 பேரே பார்க்கல, நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் சிட்டிக்குள்ளே இருக்கிறனால மேபி கஷ்டமாக இருக்கும். நான் வில்லேஜில் இருக்கிறதே இப்படி சொல்கிறேன், 2 பேர் தான் நான் பார்த்தேன். ஸோ அதை தான் நான் இப்போவும் சொல்லிகிட்டு இருக்கேன். நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ காலேஜில் இருக்க ஸ்கூலில் இருக்க பசங்களுக்கு மனுஷ வாழ்க்கையை எந்த அளவுக்கு கற்றுக் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு கூட இருக்கிற எக்கோசிஸ்டத்தையும் கற்றுக் கொடுத்தா தான் நாளைக்கு அந்த எக்கோசிஸ்டத்தை அவங்க காப்பாற்றுவாங்க. கரெக்ட். சேவ் சாயிலுங்கிறோம். ஸோ எங்கேருந்து ஆரம்பிக்கணும்? ஸ்கூல்லேருந்து தானே ஆரம்பிக்கணும். ஆமாம். ஸோ அந்த ஸ்கூலில் ஆரம்பிக்கும் போது ப்ராக்டிக்கல் நாலேஜ் இஸ் மஸ்ட். ஓகே. ஸோ அந்த ப்ராக்டிக்கல் நாலேஜ் எப்படி, ஒரு குருவியை பார்க்கும்போது என்ன சாப்பிடும்னு அவன் தெரிஞ்சுக்கணும், ஒரு குருவிக்கு எவ்வளோ பெரிய வீடு வேணும்னு தெரிஞ்சுக்கணும், ஒரு விஷயத்துக்கு என்னென்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பையன் அதை ப்ரொவைட் பண்ண ஆரம்பிப்பான். அந்த பையன் போய் 4 தீனி போடுவான். கரெக்ட். ஸோ அந்த நாலேஜ் வளரணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நம்ம இதை கண்டுபிடிச்சதுமே ஆக்சுவலாக. சூப்பர். ஏன்னா இப்போ இப்படி வந்து இங்கே இருக்கிற எனக்கு தெரிஞ்ச நம்ம வீட்டில் வச்சுருப்போம், அந்த பேர்ட்ஸ் எல்லாம் சந்தோஷமாக இருக்குன்னு தெரியல. ஆனால் இந்த பேர்ட்ஸ் எல்லாம் செம சந்தோஷமாக இருப்பாங்க. அங்கங்கே அவங்களே கூடு கட்டிப்பாங்க, அவங்களே குளிச்சுப்பாங்க. ஓகே. நான் உள்ளே வந்து இங்கே பாருங்க, இங்கேயும் ஃபீடர் தான். இது இவ்வளோ தான் உங்களோட வேலை இது வரைக்கும். நம்மளே இப்போ ஓவராக கொஞ்சம் அதை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்குள்ளே போயிருக்கேன் நினைக்கிறேன், வீடியோ எடுக்க வேண்டி. அங்கே தண்ணி மேலே படாமல் இருக்கிறதுக்காக அந்த தட்டு அவ்வளோதான். ஓகே. 8 கிலோ ஃபீடரை தூக்கி உள்ளே வச்சுட்டோன்னா 1 மாதம் உள்ளே 1 மாதம் உள்ளவே போக தேவையில்லை. தண்ணி சொல்லவே தேவையில்லை. அதே இந்த தண்ணி எத்தனை டைமுக்கு ஒரு டைம் மாற்றுவீங்க? இது மாற்றவே கூடாதுமா, மாற்றவே கூடாது. அதனால இதை கண்டுபிடிச்சிருக்கிறது. ஓகே. அதுக்காக தான் நான் இருக்கலே கஷ்டம் ஃபின்ச்சுக்கு தண்ணி மாற்றுற வேலை. ஓகே. அதே அவங்களுக்கு டெய்லி குளிக்கணும் வேற. ஆமாம், அது வந்து சுத்தமான தண்ணியாக இருக்கணும், அது மெயின். அவங்க டெய்லி குளிச்சே தீருவாங்க, நம்மள மாதிரி இல்லை. அவங்க வந்து ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கிறவங்க. ஸோ புறா இதெல்லாம் வந்து ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கிறவங்க. நான் சும்மா தண்ணி மட்டும் அடிச்சு காமிக்கிறேன். அது இதோட வேஸ்ட்டு தண்ணி தான் அங்கே போகுது. ஆனால் எந்த அளவுக்கு அது கிளியராக இங்கே வருது பாருங்க. கரெக்டா? நான் தப்பாக சொல்கிறேன், வேஸ்ட் ஏதாவது இல்லைம்மா. குளிக்க நீ காலைல கூட குளிச்சுட்டு தான் வந்தானுங்க பசங்க. அதான் நம்ம நீ குருவியை பார்த்தா தண்ணியை கொடுத்தாலே குளிச்சிருவானுங்க. நம்ம வீட்லேயே லவ் பேர்ட்ஸே ஒரு பிஞ்சஸே வச்சுருந்தாலுமே கூண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டப்பா வச்சுருப்போம், அது ஒரு நாளில் வந்து முடிஞ்சிடும். அது ஏன் குளிக்குது அதில்? அப்போ அந்த பிரச்சனை நானும் ஃபேஸ் பண்ணல, அதுக்கு தான் இது. சூப்பர். இப்போ தண்ணியை நம்ம மறுபடியும் கூட எடுத்து காமிக்கலாம்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது தண்ணி. இது வந்து ஸ்ட்ரீம் மாடல்மா. நீ வந்து இது இந்தியாவிலே நம்ம தான் ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கோம். இது நம்மளோட ஓன் இன்வென்ஷன் இதுவுமே. ஓகே ஓகே ஓகே. இது என்னன்னா, நம்ம இப்படி தானே பார்ப்போம் ஃபால்ஸு, இப்படி ஒரு 3 லேயர் வர மாதிரி பார்த்து வச்சிருக்கோம். இப்படி ஊத்து மாதிரி எத்தனை இடத்துல பார்த்துருக்கோம் ஸ்ட்ரீம்? ஒரே லைன், சேம் லைனில் அப்படி தானே சொல்கிறீங்க?
ஓ இப்படி கரெக்ட் புரியுது. இட்ஸ் a stream, it's not a falls. ஓகே சூப்பர் ப்ரோ ஆனால் நீங்கள் இது பண்ணுறதெல்லாம் ரைட்டு, இப்போ பண்ணும்போது பண்ணிடுவோம். ஆனால் மெயின்டெனன்ஸ் நினச்சி பார்த்தா தான் எனக்கு பயமாக இருக்குது. இது எவ்வளோ மெயின்டெனன்ஸு? 0 மெயின்டெனன்ஸ். 0 மெயின்டெனன்ஸா? ஏய் நான் உள்ளே வந்த மாதிரி தெரியுதா என்ன? நீ சொன்ன மாதிரி அந்த டப்பாவை மாற்ற தான் வருவேன் ப்ரோ. 0 மெயின்டெனன்ஸா? ஏய் பாரு நீ எல்லா ஏவருமே என்னோட 0 உண்மையாக நீங்கள் போய் நான் நம்ப மாட்டேன். நீங்கள் அது எனக்கு ப்ரூவ் பண்ணுங்க. பேராக்கிட் ஏவரிக்கு வாங்க, அது இன்னும் பெட்டராக ப்ரூவ் பண்ணுங்க. ஓகே இதில் வந்து இப்போ எனக்கு இது எப்படி 0 மெயின்டெனன்ஸ் எனக்கு ப்ரூவ் பண்ணுங்க. ரொம்ப சிம்பிள்மா. கீழே மீடியா இருக்கா? எங்கேயாச்சும் கக்கா தெரியுதா? தெரியவே இல்லையே, சுத்தமாக இல்லை. இங்கே செடியில் இருக்கிற கக்கா மட்டும்தான் தெரிய முடியும் உனக்கு தெரிஞ்சாலும். மேக்ஸிமம் இது லைவ் பிளான்ட் தானே அது? இல்லைம்மா அது லைவ் இல்லை. அது லைவ் இல்லை. ஓகே அது ஏன் லைவ் இதையும் மிக்ஸ் பண்ணி வைக்கிறோன்னா லைவை மட்டும் வச்சு அவனுக்கு கொத்தி எடுத்துருவானுங்க எல்லாத்தையும். ஓகே இப்போ நம்ம லைவ் இதையும் மிக்ஸ் பண்ணி வைக்கும் அவன் கன்ஃபியூஸ் ஆயிடுவான். எது லைவ் எது லைவ் தெரியாமல் அப்படியே விட்டுருவானுங்க. ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மேலே ஸ்ப்ரிங்க்லர் தெரியுதா? ஆமாம். இந்த மேலே ஸ்ப்ரிங்க்லரில் நம்ம இஎம் சொல்யூஷன் சொன்னால வேப்பன்னா இஎம் சொல்யூஷன் வந்துடும். இப்போ கீழே வந்து என்ன அழுக்கானாலும் ஒட்டாது. ஓகே அங்கே மேலே யூஸ் பண்ணால் அதே மீடியா, அது மெம்சாண்டுக்கு மேலே அந்த மீடியா. ஓகே ஸோ அது போக தேங்காய் மஞ்சள் இருக்கும் செடிக்காக. ஸோ இப்போ என்ன ஆயிடுது, இது வந்து பீஸ் லில்லிம்பாங்க. இது ஒரு லேரான பிளான்ட் தான். பூ விட போகுது பாரு, பூ விட போகுது. சூப்பர். ஸோ நான் ஃபாரின் வெள்ளைக்காரன் கல்யாணத்துலலாம் பார்ப்பல ஒரு வெள்ளை கலர். ஆமாம் அதான் ரைட். ஸோ இந்த மாதிரி நம்ம பிளான்டாக இப்போ அது இல்லாமல் செடி என்ன பண்ணிடுது, வேற ஸ்மெல்லு, வேற அன்வான்ட் திங்க ஃபுல்லாக அவன் எடுத்துக்கிறாங்க. அவரோட அது ஃபீடு, அவங்களோட ஃபீடு அவங்க எடுத்துக்கிறாங்க. ஓகே அவங்க நல்லா வளர்றாங்க. ஓகே ஏன்னா அதுதான் வரும் அவங்களுக்கு. ஆமாம் எக்ஸாக்ட்லி. இப்போ அதுதான் நடந்துட்டு இருக்கீங்க. இப்போ எனக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைச்சிருக்கு. ஏன்னா தண்ணி வந்து சுத்தமாக இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் போனோடனே ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டீங்க தண்ணிக்கே இவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அது போடுற வேஸ்ட்டு தான் வந்து நமக்கு இன்னொரு மெயின்டெனன்ஸ் கரெக்டுங்களா, க்ளீன் பண்ணுறதுக்கு. அது வந்து வேலை முடிஞ்சது க்ளீன் பண்ணுறது. அது இல்லாமல் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பால் தெரியுதுல்ல, தண்ணி கம்மியாச்சுன்னா அந்த பால்லேருந்து தண்ணி வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஓகே ஃபைன். ஆமாம் இப்படி இருந்தாலும் எவாப்ரேட் ஆகும், கொஞ்சம் எவாப்ரேட் ஆகிற தண்ணி மட்டும் தான் ஆட் ஆகும். அது என்ன 1 ml 2 ml அவ்வளோ சொன்ன மாதிரி. அப்படிங்கும் போது அப்போ அடுத்து வந்து வேஸ்டேஜ் வந்து சரி, அடுத்து வந்து இதோட வேஸ்டேஜ் வந்து செடி சாப்பிட்டுக்குது. செடியும் நல்லா இருக்குது சொன்ன மாதிரி. எனக்கு தெரிஞ்சு இப்போ பூவே பூத்துருச்சு பாரு. பூவே சொன்ன மாதிரி. இப்போ கொஞ்சம் நான் அக்ரி பண்ணிக்கிறேன், கை கொடுங்க. ஓகே ப்ரோ. ஏன்னா வந்து எனக்கே இந்த டவுட் இருக்குது, வீடியோ பார்க்குற ஒருத்தவங்களுக்கு இந்த டவுட் இருக்குது. இவர் என்னடா எல்லா விஷயத்துலையும் சொல்கிறாரு, நான் க்ளீன் பண்ணதில்லைன்னு. நீங்களே பார்க்குறீங்களா என்ன க்ளீன் பண்ணியிருக்கேன்? அதெல்லாம் வந்து சீமார் எடுத்துட்டு வந்த மாதிரி தெரியுதா? எதுவுமே பண்ணல. இந்த இது வந்து வேஸ்டேஜ் எத்தனை நாளாக கிடக்குது பாருங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரே வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். இது மட்டும் க்ளீன் பண்ணணும். நீங்கள் பேராக்கிட் ஏவரி பாருங்கள், இன்னும் வெயிட்டாக தெரியும் உங்களுக்கு. ஓகே அதில் தான் வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லி வேஸ்ட் நிறையா இருக்கும். ஓகே அதை பார்க்கலாம். சரி ப்ரோ, இது வந்து ஓரளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. ஆனால் இந்த மாதிரி கண்டிப்பாக பண்ணித்தர முடியுங்களா? நான் பண்ணித்தரேன். ஓகே இந்த மாதிரி பண்ணித்தரலாம். இந்த மாதிரி பண்ணித்தரலாம். ஓகே இதுக்கு பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகும்? இந்த மாதிரி எவ்வளோ ஏரியா, எவ்வளோ பேர்ட்ஸு, ஓகே என்ன வேணும்? இல்லை ஜென்ரலாக நம்ம ரோட்டில் பொறுக்கின கல்லுமா, நான்லாம் வந்து இந்த காசு கொடுத்துக்காது. இந்த கல் மட்டும் தான் நான் காசு கொடுத்து வாங்க. கொஞ்சம் மேலே இந்த கல், இது இந்த மாதிரி கூழாங்கல்லுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் மிச்சு நம்ம இந்த ரோட்டில் போய் பொறுக்கிட்டு வந்தது தான். அதுதான் நம்ம வேஸ்ட்டாக இருக்கிறத எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். நம்ம ரோடாக போய் எந்த கல்லை பார்த்தா அங்கேருந்து எடுத்து பைக்கில் வச்சு ஸ்கூட்டி வச்சுருப்பேன் ஃப்ரெண்டோடது, இல்லை காரில் தூக்கிட்டு வந்துடுறது. இந்த ஃப்ரெண்டோட ஸ்கூட்டி ஒன்று கிடைக்கும், அதில் முன்னாடி வச்சு எடுத்துட்டு வந்துடுவேன். இல்லாட்டி நம்ம காரில் போய் எடுத்துட்டு வந்து. இதெல்லாம் நம்ம ஹாலோ பிளாக் தான், சாதாரண ஹாலோ பிளாக் தான். அந்த ஹைட் ஏற்றுறதுக்கான ஹாலோ பிளாக்கு. ஓகே செம்சாண்ட் போட்டாச்சு, அது மேலே தார்பாய் வச்சு இந்த செட்டிங் கொண்டு வந்தாச்சு. ஓகே கொண்டு வந்து வாட்டர் ஃப்ளோவை கொண்டு வந்தாச்சு. ஓகே இந்த தார்பாயில் எவ்வளோ நாளைக்கு நம்மளுக்கு தாங்கும் அப்படி போட்டோம்னா? நம்ம நல்லா தார்பாய் வாங்கினா இப்போ இல்லை 2 வருஷம் 5 வருஷம் தாங்குது. ஆனால் 5 வருஷத்துக்கு ஒரு டைம் நம்ம இதை மாற்றி தான் ஆகணும். அது லீக் ஆக ஆரம்பிச்சா இல்லை அதுவும் தேவையில்லை, அது லீக் ஆக நம்ம அவ்வளோ யூஸ் பண்ணுறது இல்லைம்மா. ஏன்னா வெயில் இருந்தால் வந்து தார்பாய்க்கு பிரச்சனை வரும். ஃபர்ஸ்ட் விஷயம் வெயில் இல்லை. செகண்ட் திங் நம்ம வந்து ஒரு ரொம்ப க்ளோஸ் என்விரான்மெண்ட்டில் இருக்கோம். இப்போ நம்ம இயற்கை சார்ந்த அழிவுகள் எதுவுமே அது மேலே படுறதில்லை. ஓகே ஓகே இப்போ வெயில் ஓவரான மழை எதுவுமே இல்லை. இந்த வேலை முடிஞ்சது ஆஃப் பண்ணிட்டு போகிறோம். ஓகே அல்லாமல் நம்ம டபுள் லேயர் பண்ணியிருக்கோம். கீழே வந்து சாதா தார்பாயும் மேலே வந்து நல்ல தார்பாய் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ 10 வருஷம்னாலும் 10 வருஷம் தாராளமாக நிற்கும். ஸோ இது வந்து மெயினாக பார்த்தா ஒரு பேலன்ஸ் மட்டும்தான். இது டைரெக்டாக இப்போ கல்லை வச்சு ஏதாச்சும் கீழே பட்டு ஓட்டையாக இருக்குது, பதிலாக கீழே வந்து ஒரு தார்பாய் வச்சிருக்கேன். ஸோ அதனால் இந்த தார்பாயில் லீக் வந்தால் கூடி அந்த தார்பாய் கொண்டு வந்து இங்கே தண்ணியை சேர்த்திடும். ஒரு ரெண்டுமே அங்கே தான் வந்து சார்ஜ். ஓகே சூப்பர் ப்ரோ. சும்மா ஒரு எனக்கு வேணால் ஒரு 10க்கு 10க்கு ஒரு எஸ்டிமேஷன் சொல்லிடுங்களேன். இல்லை இதுக்கே சொல்லிடுங்களேன். இதுக்கே எவ்வளோ ஆச்சுன்னு? அதுக்கு சாண்டு 1/2 யூனிட்டு, 1/2 யூனிட்டில் அதை விட கம்மி தான். நான் பாதியை வந்து மேலே கொண்டு போயிட்டேன். ஓகே நம்ம மிச்சத்தை இங்கே யூஸ் பண்ணிட்டேன். ஹாலோ பிளாக் ஒரு 8லேருந்து 10 ஹாலோ பிளாக்கு. செடி நீங்களே பார்த்துக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச செடி உள்ளே வைக்க போகிறீங்க. ஓகே என் பிக் அண்ட் சூஸ் பண்ணோம். இதெல்லாம் எனக்கு ஃப்ரீயாக கிடச்சிது.
என் தம்பி ஒருத்தர் சரவணன் கோவை கப்பீஸ்னு வச்சிருக்கான், பார்த்துருப்பேன். ஓகே. அவரு கொடுத்தது. ஓகே. அப்புறம் அவர் இப்போ பீஸ் லில்லி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. அப்போ நம்ம வீட்டிலே இருந்த செடி தான் நிறையா. ஓகே. நம்ம பழைய வீட்டிலேருந்தே செடியை வச்சு டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஏதோ ஒரு செடியை வச்சு அந்த செடி இப்போ உள்ள ஏற்றினா அது நிறையா போயிடுச்சு. ஏன்னா நம்ம கொண்டு வரும்போது இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் நிறையா போயிடுச்சு. ஓகே. ஓவரால் பட்ஜெட் எவ்வளோ? ஒரு 15 ஆகுங்களா? 15 மேக்ஸிமம் 15 to 20 ஆகுமா? அவ்வளோதான் ஆகும். 15,000 இது எல்லாமே இந்த கிரில் 2 லைட்டுமா. லைட்டு வந்து ஒரு லைட்டு வந்து 1000 ருபீஸு, 1200 வச்சுக்கோ. 2 லைட்டு ப்ளஸ் இந்த பாக்ஸ் வந்து நெஸ்ட் பாக்ஸ் எல்லாரும் கொடுக்குற ரேட்டு தான். எனக்கு அது நெஸ்ட் பாக்ஸ் நானே பண்ணிக்கிட்டேன். அதனால் நம்மளே வேணா பண்ணிக்கலாம். அதான் நான் பண்ணது அங்கே பார்த்தா தெரியும். நம்ம போதும், அந்த மாதிரி இருந்தால் போதுமே, நல்லாயிருக்கும். ஸோ சிலதெல்லாம் ப்ரொஃபஷனலாக பண்ண அது நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கான் இங்கே, அவங்ககிட்ட சொல்லி பண்ணது. அவன் சீப்பாக பண்ணி கொடுப்பான் எனக்கு. அப்புறம் வேற என்ன இருக்குது, இந்த ஆள்மர வயது நானே போய் பொறுக்கிட்டு வந்து கீழே வெட்டி போட்டு தான் நானே எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த இதுங்களா? ஆமாம். அப்புறம் செடி பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி புங்க மரம், இந்த ரோட் சைட் பிளான்ஸ் தான். இந்த 2 பிளான்ட் வந்து நம்ம வீட்டில் பழைய வீட்டில் முன்னாடி வச்சுருந்துச்சு. அவ்வளோதான். வேற பீஸ் லில்லி மட்டும் காசு கொடுத்து வாங்கினேன். இந்த டப்பு பழைய டப்பு நம்ம கப்பீஸ் வச்சிருந்த டப்பு, அந்த டப்பு பார்த்தாலே தெரியுது பழசனை யாருனாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. அது கப்பீஸ் ப்ரீடிங். மிச்சம் எல்லாம் தொட்டி எல்லாமே நம்ம வீட்டில் பழைய வீட்டில் வந்து செடி. இது முக்கால்வாசி இவர் பார்த்தீங்கன்னா இவர் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீசைக்ளிங் தான். பழசை வச்சு நம்ம ரீசைக்கிள், அதுவே எனக்கு சூப்பராக இருக்குது. ஃபில்டரும் பார்த்தீங்கன்னா நம்ம பழைய ரீசைக்ளிங், அதுதான் எல்லாமே அப்படி தான் இருக்குது. பழைய பெயிண்ட் டப்பா இதெல்லாம் பழைய டப்பா தான். ஆமாம், இது நம்ம ஃபுட்டு நெஸ்ட் பாக்ஸ் எல்லாமே பழைய டப்பா தான். ஃபுட்டு வரும் அந்த இதுதான் சொல்கிறீங்க. பிரியாணி போட்டு தருவாங்களே அந்த பெயிண்ட் டப்பாடா? ஓ, பெயிண்ட் டப்பா வருது. ஆமாம் ஆமாம், பெயிண்ட் டப்பா. ஒன்று வந்து ஃபுட்டு போட்டு தரது இப்போ பிளாக் கலரில் போட்டு தராங்க. பிளாக் பெயிண்ட் நம்ம அடிச்சது. ஓகே, ஃபைன் ப்ரோ. நான் வந்து ஒன்று இப்போ பிளாக் கலர்லேயே வருது அதுன்னு நினச்சிட்டேன். இல்லை இது வந்து பெயிண்ட் டப்பா. அங்கே தெரிஞ்ச அந்த பெயிண்ட் டப்பா கிளியராக தெரியும். அதெல்லாம் பெயிண்ட் டப்பா, ரைட். ஆனால் இது நல்லா ப்ரீடிங் ஆகுது, சூப்பராக ஆகுது. இப்போ பிஞ்சுக்கு பெஸ்ட் இதுதான். ஓகே. இதில் என்னென்ன பேர்ட்ஸ் ஃபின்ச் வெரைட்டி எல்லாமே யூஸ் பண்ணலாம். வேறு ஒன்லி ஃபின்ச் தான். ஃபின்ச் மட்டும் தான் பண்ணலாம். அது ஜீப்ரா கிடையாது. ஜீப்ரா தவிர அதர் ஃபின்ச்சஸ் கொஞ்சம் எக்ஸாட்டிக் மட்டும்தான். ஓகே. அப்புறம் டவுக்கு பண்ணியிருக்கீங்க, அது கொஞ்சம் நல்லா இருக்கு. டர்ட்டில் டவ் அது கம்ஸ் அண்டர் ஃபின்ச் கேட்டகரி தான். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க நல்ல பையன் தான். ஓகே. இதில் அவுல் வரும், ஸ்டார் ஃபின்ச் வரும், அப்புறம் கெனரி வரும், கோல்டியன் வரும். ஓகே. அப்புறம் கெனரிக்கு தான் அந்த நெஸ்ட் பாக்ஸ், அந்த சைடு கட்டாக இருக்குல்ல, இது. ஆமாம், அந்த நெஸ்ட், அந்த லாஸ்ட் ஹெட்டு. ஓகே. அது கெனரிக்கு அப்படி ஒருவனுக்கும் ஒரு கைண்ட் ஆஃப் நெஸ்ட் பாக்ஸ் தேவைப்படும். அது வச்சுட்டிங்கன்னா அது அங்கே போய் ப்ரீட் ஆகிக்கும். முக்கால்வாசி ஜாவா கூடு கட்டிடும், கொயிலான் கூடு கட்டிடும். ஓகே. ஜாவா ஒயிட் ஜாவா ஒன்று இருக்குது, அது ஒன்று இருக்குது. அந்த கலரில் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் ஜாவா ஒன்று இருக்கும், ஒயிட் ஜாவா அங்கே இருக்குது பாருங்க. அது 2 தான். முன்னாடி இருக்க ஒயிட் ஜாவா, பின்னாடி அந்த செட்டியில் உட்காந்துருக்கிறது வந்து ஷார்ட்டை நீ மேலே வச்சே பார்த்துட்டேன். இவன் மட்டும் காணும். அவன் பேர் என்ன? ஒரு அதான் நீங்கள் அப்படியே ஏதோ ஸ்டாரிக்கு இருக்கான். இப்போ பறந்தார் அவரா? இது இங்கே இருக்கான், இந்த குச்சி மேலே ஒரே மாதிரி இருக்காது. கீழே அந்த கூட பக்கத்தில் அது கொஞ்சம் மூக்கு டிஃப்ரெண்டாக இருக்குல்ல. கீழே பாரு, புள்ளி கழுத்தில் பாரு, வெள்ளை புள்ளி, அதான் ஸ்டாரு. ஓகே. மூக்குமே நார்மல் பெஞ்சஸ் விட இது டிஃப்ரெண்டாக தான் இருக்குது. அப்படியா? ஆமாம். அந்த இது பாயிண்ட் பாருங்கள் எந்த அளவுக்கு வெளியே வந்திருக்குன்னு. நம்ம நார்மல் பெஞ்சஸ் பாருங்கள், அதோட மேலே இருக்கிறதே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. இதோட ஷார்ப் பாருங்கள், அவுட்புட் அதோட வெளியே இது பண்ணியிருக்குது. அவன் இருக்கான். அப்புறம் அவுல் வந்து இருந்துச்சு, போயிருச்சு. வரான் பாரு. சூப்பர். வந்து தண்ணி குடிச்சிட்டு போவார்னு நினைக்கிறேன். இல்லை, இவனுக்கு கொஞ்சம் பயம் கம்மி தான். இப்போ பயம் கம்மியாயிருச்சு. அதாவது நம்ம ஃப்ரெண்டு தான் அவர், ரொம்ப வருஷமாக இருக்கார் என் கூட. ஓகே, சூப்பராக இருக்குது. அது பாட்டில் வருது. நம்ம இல்லைன்னா மேபி தண்ணி குடிச்சிட்டு விளையாண்டு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். குளிக்க ஆரம்பித்தானே நிறுத்தவே மாட்டானுங்க. நல்லா இருக்குங்க ப்ரோ, சூப்பராக இருக்குது. இது ஒரு மினி ஜூ தான் நம்ம ஊர். நல்லா சார் நம்ம வீடு. ஓகே ப்ரோ, நம்ம இந்த வீடியோ அவிஸ்கேப்பிங் அந்த வீடியோ வந்து இதில் பார்த்துருப்போம். நெக்ஸ்ட் அதுக்கு என்ன ப்ரோ கான்செப்ட் நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கும்போது பார்க்கலாம். பேரக்கிட் ஏவரி, அது பேரக்கிட் காலனி ஏவரி. அது இதை விட சூப்பருங்க. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா நானே மறந்துட்டேன் ஃபஸ்ட் டைம் பார்க்க. நெக்ஸ்ட்டு வந்து அதில் பார்க்கலாம்.